ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க. 3 வெங்காயம், பனங்கல்கண்டு பாருங்க, இது மாதிரி பனங்கல்கண்டு இருக்கும். நீங்கள் வாங்கிக்கிங்க. வாங்கிட்டு இது சளி இருமலுக்கு ரொம்ப நல்லது. 3 நாளைக்கு தொடர்ந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா குணமாயிரும். இதை எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் நல்லா கடிச்சு மெல்லுங்க. மென்னுட்டு முழுங்கினீங்கன்னா இந்த சளி இருமல், தொண்டை கரகரப்பு எல்லாமே சரியாயிடும், நல்ல குணமாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.